உன் இமைக்கல் உன் கண் வில் உன் பார்வை ஈர்ப்பு வில்லில் கல்வைத்து முதலில் வீசியவள் நீதானடி. என் என் அன்பு அம்மாவிடம் பண்பு பள்ளியிடம் காதல் உன்னிடம். நீ வெள்ளை ரோஜா நான் கருப்பு ரோஜா வா இருவரும் சேர்ந்து தோட்டமாவோம். காதல் பித்தல்ல வித்து. பள்ளி பாடம் படித்தேன் பரிசுகள் பெற்றேன். கல்லூரி பாடம் படித்தேன் பட்டம் பெற்றேன். காதல் பாடம் படிக்கிறேன் கல்யாணம் எப்போது? காதல் ஏகாதிபத்தியம் அல்ல ஜனநாயகம். நிஜ வாழ்க்கையில் நீ பெண், கனவு வாழ்க்கையில் நீ தேவதை. என் காதல் வாழ்க்கையில் நீ காதலி. என் திருமண வாழ்வில் நீ மனைவி. என் வயோதிக வாழ்வில் நீ தெய்வம். நீ குளித்தால் உன் வீட்டு சாக்கடை கூட வாசம் அடிக்குதடி. நீ மயில் உன் தலை தோகையில் வாசத்தில் நான் தொய்வடைந்து போகிறேன். உன் தோழி கண்மூடினால் இமைகளில் மல்யுத்தம். நீ கண்மூடினால் இமைகளில் மயிர் சத்தம். காலையில் பார்த்து பேசு. உன் சத்தம் கேட்டு பூக்களெல்லாம் விழித்து கொள்ளப் போகின்றன. உனக்கு தாகம் எடுத்தால் நீ தண்ணீர் குடித்துக் கொள்வாய். என் தாகத்திற்கு நான் எப்போது உன்னை குடிக்க? காதல் ஒரு மதம். ஆம், மதமற்ற மதம். யானைக்கு பிடிக்கும் மதம் அல்ல, மனிதனுக்கு பிடிக்கும் மதம். கணக்கிற்கு தெரிந்தவரை காதலுக்கு வயது 21ஆம் நூற்றாண்டு. யார் தொடுக்கும் வழக்கு? காதலன் மீது காதலியா? இல்லை, காதலி மீது காதலனா? சரி, என்ன வழக்கு? காதலுக்கு வழக்கு. காதல் வழக்கு. காதலுக்கு இதுவே வழக்கு. எந்த மண்ணாவது விதையை தன்னுள் விதைத்து கொள்ள மறுக்குமா? எந்த மனமாவது காதலை தன்னுள் புதைத்து கொள்ள மறுக்குமா? காதல் தனக்குள் இருக்கும்போது மதிக்கப்படுகிறது. காதல் பிறர்க்குள் இருக்கும்போது மிதிக்கப்படுகிறது. மனம் திறந்து கண்கள் மட்டுமே பேசிக்கொள்ளும் மொழி. காதலியோடு வாழ்வது சுகமா? காதலனோடு வாழ்வது சுகமா? காதலோடு வாழ்வதே சுகம். காதல் எங்கு முடிகிறது? மறுக்கப்படுகையில், மிதிக்கப்படுகையில். எது காதல்? உயிரோடு வாழ்வதே காதல். கலந்து வாழ்வதா காதல்? விலகி வாழ்வதா காதல்? காதலில் இருந்து வாழ்வதே காதல். உயிரின் மொட்டு காதல். காதலில் கொச்சை எங்கு? எச்சம் தொடும்போது, சொச்சம் நீங்கும்போது, எல்லை மீறும்போது. காதலுக்கு முத்தம் அவசியமா? முத்தம் கொடுத்தால்தானே குழந்தையின் மென்மை உணர முடிகிறது. முத்தமிடுகையில்தானே காதல் முழுமை பெறுகிறது. காதலில் வலி எப்போது? இருவரும் கற்பிழக்கும்போது. காதல் எப்போது உதிரும்? உயிர்கள் உதிரும்போது. காதல் எதை கடந்தது? தசைகளை கடந்தது காதல். சுவாசம்.